வணக்கம் அண்ட் வெல்கம் டு மை சேனல். மேரி கிறிஸ்மஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம பஜ்ஜீஸ் கேஜ் என்ன அப்டேட் பண்ணியிருக்கேன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு மேலே வந்து தனியாக 2 பேர்டு வந்து நான் பிரித்து வச்சுருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் சிக்காக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து சரி தனியாக கேர் பண்ணணுன்னு சொல்லிட்டு நான் பிரித்து இந்த சின்ன கேஜில் வச்சுருக்கேன். இப்போ ஓகே, எனக்கு கொஞ்சம் நல்லா சாப்பிட்றாங்க. ஸோ நான் பிரித்து வச்சதுனால என்னால் என்ன ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சதுன்னா, இப்போது ரூம் டெம்பரேச்சரை நம்ம வந்து பேர்டுக்கு கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கொடுத்தோம்னா அது கொஞ்சம் ரிகவர் ஆகுது. இப்போ நான் வெளியே வச்சுருந்தேன், லைட் போட்டிருந்தேன், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த காற்று வந்து சில் காற்று வந்து அடிச்சுட்டே இருந்து அந்த பேர்ட் கிட்ட படும்போது அதால் வந்து நார்மலாக இருக்க முடியல. இப்போ நம்ம ஜுரம் வந்து எப்படி ஆகிடுவோமோ அந்த மாதிரி ஆகிடுது. இப்போ இங்கே பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள், பார்த்திங்களா? ஒரு தனியாக இருக்கும். இப்போ நம்ம கையை வச்சா மற்ற பேர்ட்லாம் பார்த்திங்கன்னா ஓடும், ஆனால் இந்த பேர்ட் பாருங்கள் ஓடவே மாட்டேங்குது பாருங்கள். இப்போ இந்த பேர்ட் கிட்டே கையை சும்மா எடுத்துகிட்டு போகிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுது பாருங்கள், குடுகுன்னு. ஸோ அது மாதிரி இல்லை, அதனால் அது சிக்காக இருக்குது. இவங்கெல்லாம் சாப்பிட்றாங்க. ஸோ நான் இதை வாட்ச் பண்ணிட்டே இருப்பேன், எந்த பேர்டு என்ன பண்ணுது, எல்லாம் கரெக்டாக இருக்கா. இப்போ நீங்கள் ஒருத்தர் விளையாடிட்டு ஓடி. ஸோ இவங்களை வந்து நான் மேக்ஸிமம் வந்து லைட் கிட்ட தான் வச்சுருக்கேன். லைட் பட்டுகிட்டே இருந்தால் கொஞ்சம் ரிக்கவர் ஆகி நார்மல் ஆகுறாங்க. ஓகேங்களா? சரி, இதோட இந்த வீடியோ நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.